Hi everyone, welcome to day 13 of our 15-day basic English grammar course in our channel Teaching Saga. Today we are going to see conjunctions. Conjunctions is an important grammatical item which finds a place in most of the competitive exams. Moreover, நம்ம 10th standard Englishல தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்ல பேஜ் நம்பர் 102 and 103 அதாவது யூனிட் 4ல புக் பேக் கிராமரா இந்த கன்ஜங்ஷன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பப்ளிக் கொஸ்டின் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் 14 அப்படிங்கிற 1 மார்க்ஸ் வந்து நமக்கு கன்ஜங்ஷன்ஸ் தான் வரும். அதாவது அதில் எப்படி கொடுப்பாங்கன்னா லிங்கர்ஸ் ஆர் கனெக்டர்ஸ் அப்படின்ற பேரில் கொடுப்பாங்க. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஐட்டம். ஓகே, in today's video we'll cover the following topics. First we'll see what is a conjunction, and then we'll see about types of conjunctions, and then we'll look into conjunction and its functions, and we'll see some examples, and we will have quiz number 13 at the end of the video and also answers to quiz number 12, and of course we will have the shout out to fastest 10 correct answers. Okay, let's get into today's video. First let's see what are conjunctions. Conjunctions அப்படினா இணைப்பு சொற்கள்னு அர்த்தம். Conjunctions are also known as connectors or linkers or link words. இது இரண்டு விஷயங்களை இணைக்கிற வேலையை பார்க்கும். சரி, ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு பேப்பர் கிழிஞ்சிட்டா நீங்கள் க்ளூ யூஸ் பண்ணி அதை ஒட்டுவீங்க. அது மாதிரி இது வந்து ரெண்டு சென்டென்சஸாக அல்லது வேர்ட்ஸை ஒட்டும். We use conjunctions to join words, a group of words or sentences. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இது வேர்ட்ஸையோ இல்லை குரூப் ஆஃப் வேர்ட்ஸையோ இல்லை வாக்கியங்களையோ ஒன்றாக இணைக்கும். பேசிக்கலி there are 3 types of conjunctions. அந்த 3 types of conjunctions என்னென்னு நம்ம இப்போ ஒன் பை ஒன் பார்ப்போம். Number 1 is coordinating conjunctions. Number 2 is subordinating conjunctions. And then the final one is the correlative conjunctions. இந்த 3 types of conjunctions இப்போ டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். First, let's see about coordinating conjunctions. Coordinating conjunctions link two groups of words that independently make sense. அதாவது தனித்தனியாகவே நமக்கு முழு அர்த்தம் தரக்கூடிய groups of words-ஐ வந்து இது ஒன்றாக இணைக்கிற வேலையை இந்த coordinating conjunctions பார்க்கும். ஓகே, எந்தெந்த வேர்ட்ஸ் எல்லாம் coordinating conjunctions-ஆக வரும்னு பார்த்தோம்னா and, or, for, otherwise, so, but, yet, still, as well as etc. Okay, now let's look into the second category, which is subordinating conjunctions. These conjunctions help us to introduce subordinate clauses. They are also used to join subordinate or dependent clauses to main clauses. அதாவது clauseல main clause and subordinate clauseன்னு ரெண்டு டைப் இருக்கு. அதில் இந்த subordinate clause-ஐ introduce பண்ணுறதுக்கு இந்த subordinating conjunctions யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த மெயின் கிளாஸையும் subordinate clause-ஐயும் சேர்க்கறதுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த subordinating conjunctions யூஸ் ஆகும். ஓகே, எதெல்லாம் subordinating conjunctions-ஆக வரும் அப்படின்னு பார்த்தோம்னா when, though, although, since, until, till, after, as, before, if, unless, whereas, while, in case, as long as soon as much as, therefore, so that, because, as if, however, etc. Okay, now let's see the next category, which is correlative conjunctions. These conjunctions are always used in pairs. The two connectors in each sentence that are related to each other are known as correlative conjunctions. இந்த correlative அப்படின்ற நேம்லேயே நமக்கு தெளிவாக தெரியுது. இது எல்லாமே வந்து பேர்ஸாக தான் யூஸ் ஆகும். ஒரு சென்டென்ஸில் ஒரு correlative conjunction வந்தால் அதோட பேரான இன்னொரு கன்ஜங்ஷனும் கண்டிப்பாக வந்துடும். அந்த மாதிரி ஒரு சென்டென்ஸில் பேராகவே அப்பியர் ஆகிற correlative conjunctions என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா neither nor, either or, not only but also, scarcely when, both and, no sooner than, such that. இதில் ஒரு சென்டென்ஸில் போத்துன்னு அந்த சென்டென்ஸில் யூசேஜ் இருந்தால் கண்டிப்பாக அங்கே ஆண்ட்ன்ற கன்ஜங்ஷனும் பின்னாடி ஆட் ஆகி தான் வரும். இந்த ரூல் எல்லா கோரிலேட்டிவ் கன்ஜங்ஷன்ஸும் பொருந்தும். ஸோ நம்ம இதை மெமரைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே, இந்த கன்ஜங்ஷன்ஸ்க்கெல்லாம் நம்ம மீனிங் தெரிஞ்சுக்கிட்டா அதோட யூசேஜ் எங்கன்றதை கற்றுக்கிட்டோம்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லெட்ஸ் see the conjunction and its functions.
இப்போ இந்த லிஸ்ட் பாருங்க. and, not only, but also, as well as, moreover, furthermore, besides, in addition to, இந்த மாதிரி conjunctions எல்லாம் எதுக்காக பயன்படுத்தப்படுதுன்னா to add additional information, எக்ஸ்ட்ரா தகவலை கொடுக்கறதுக்காக இந்த conjunctions எல்லாம் பயன்படுத்துவாங்க. and since, as, for, because, since then, before that, after that, இதெல்லாம் வந்து to indicate cause and reason, காரணம் சொல்றதுக்காக. why did something happen, எதனால இது நடந்துச்சு அப்படின்னு சொல்றப்போ இந்த மாதிரி conjunctions யூஸ் ஆகும். இது நடந்துச்சு ஏன்னா because அப்படின்னு ரீசனை சொல்லுவாங்க. and then but, yet, still, nevertheless, on the other hand, though, although, even though, however, on the contrary, இந்த conjunctions எல்லாம் கான்ட்ராஸ்டிங் பர்பஸ்க்காக யூஸ் ஆகுது. அது என்ன கான்ட்ராஸ்டிங் பர்பஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, நார்மலாக ஒரு ஈவெண்ட் நடக்கிறப்ப இப்படி நடக்க வேண்டியது கான்ட்ராஸ்டாக அதுக்கு எதிர்மாறாக நடந்துச்சுன்னா அப்போது இந்த கன்ஜங்ஷன்ஸ் யூஸ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், ஐ ரேன் ஃபாஸ்ட் பட் ஐ மிஸ் த ட்ரெயின். அது வேகமாக ஓடினா என்ன பண்ணணும், போய் ட்ரெயினை பிடிக்கணும். ஆனால் அப்படி நடக்காமல் வேகமாக ஓடியும் நான் ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு கான்ட்ராஸ்டாக எதிர்மறையாக நடக்கிறதுனால இந்த கன்ஜங்ஷன்ஸ் யூஸ் ஆகும். The next category will be therefore, consequently, then, so that, hence, thus. இதெல்லாம் ஒரு ரிசல்ட்டை குறிக்கிறதுக்கு, இதனால இது நடந்துச்சு, therefore this happened அப்படின்னு, இதெல்லாம் நடந்ததுனால finally this happenedன்னு சொல்றப்போ அந்த முடிவை சொல்றதுக்கு இந்த மாதிரி conjunctions யூஸ் ஆகும். And then conjunctions such as when, while, after, before, till, until, as soon as long as are used to indicate time, நேரத்தை குறிக்கிறதுக்கு பயன்படுது. and then if, unless, whether, in case, provided that, இதெல்லாம் ஒரு கண்டிஷனை குறிக்கிறதுக்கு பயன்படுது. ஃபார் எக்ஸாம்பிள், இது நீ இப்படி செஞ்சா இப்படி நடக்கும் அப்படின்னு ஒரு கண்டிஷனை குறிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இஃப் யூ ஸ்டடி வெல் யூ கேன் ஸ்கோர் குட் மார்க்ஸ். நீ நல்லா படிக்கிற பட்சத்தில் நீ அதிக மதிப்பெண் எடுக்க முடியும். அப்போ நீ நல்லா படிக்கணும், அந்த கண்டிஷனை நிறைவேற்றினாதான் அதிக மதிப்பெண் எடுக்க முடியும் அப்படின்ற அர்த்தத்தில் வரும். and then next category, or, either or, neither nor, otherwise, or else. இதெல்லாம் வந்து to express choice, அதாவது இது அல்லது அது, உங்களுக்கு எதை நீங்கள் சூஸ் பண்ணுவீங்களோ ரெண்டு விஷயத்தில் இது அல்லது அது, இல்லை இதுவும் இல்லை அதுவும் இல்லை, அந்த மாதிரி சாய்ஸை எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு இந்த கன்ஜங்ஷன்ஸ் யூஸ் ஆகும். தென் லைக்வைஸ் அண்ட் சிமிலர்லி ஆர் யூஸ் டு டினோட் கம்பேரிசன், இரண்டு விஷயங்களை தொடர்பு படுத்தவும். வேர் அண்ட் வேர் எவர் ஆர் யூஸ் டு டினோட் பிளேஸ், இடத்தை குறிக்கவும் இந்த வேர் அண்ட் வேர் எவர் பயன்படுத்தப்படுது. ஓகே, இந்த கன்ஜங்ஷன்ஸை நம்ம இன்னும் பெட்டராக புரிஞ்சுக்க we can see some examples. அந்த எக்ஸாம்பிள்ஸில் இதை எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்கன்றதை பொறுத்து we can understand it better. First, let's see some examples for coordinating conjunctions. Number 1, I rang up but he didn't speak to me. நான் வந்து கால் பண்ணேன் ஆனால் அவன் என் கூட பேசலை. ஸோ இங்கே ஆனால் அப்படின்ற பட் அப்படின்றது கோஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷன். Slow and steady wins the race. Here and is the conjunction used. Slow and steady அப்படின்னு ஸ்லோவையும் ஸ்டெடியும் இணைக்கிற டூ வேர்ட்ஸை இது ஜாயின் பண்ணுது. தென் finish your work or you will not be sent home. நீ உன்னோட வேலையை முடி, இல்லைன்னா உன்னை வீட்டுக்கு அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கண்டிஷனை குறிக்கிற ஒரு கன்ஜங்ஷன் ஆர் யூஸ் ஆயிருக்கு. கண்டிப்பாக நீ வேலையை முடிக்கணும் அப்படின்ற கண்டிஷனை இங்கே சொல்கிறாங்க. Fourth one, the child was ill, so he was admitted in the hospital. அந்த குழந்தை முடியாமல் இருந்துச்சு, அதனால he was admitted in the hospital. ஹாஸ்பிட்டலில் அதை அட்மிட் பண்ணாங்க. இங்கே சோன்ற கன்ஜங்ஷன் யூஸ் ஆயிருக்கு. it denotes the reason, காரணம் என்னன்றது சொல்லுது. and final thing is he is rich for he is hardworking. அவன் பணக்காரனாக இருக்கான், ஏன்னா அவன் ரொம்ப உழைப்பாளியாக இருக்கான், உழைக்கிறதுனால பணக்காரனாக இருக்கான். ஸோ ஃபார் இஸ் த கன்ஜங்ஷன் யூஸ்ட் ஹியர். இங்கே ஃபார்ன்ற கன்ஜங்ஷனும் ரீசனாக தான் சொல்லுது. ஓகே, நவ் லெட்ஸ் see some examples for subordinating conjunctions. Number 1, unless you work hard you cannot secure good marks. subordinating conjunctions அப்படின்றது ஒரு மெயின் கிளாஸையும் சபார்டினேட் கிளாஸையும் ஜாயின் பண்ணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இங்கே யூ cannot secure good marks அப்படின்றது மெயின் கிளாஸ், யூ ஒர்க் ஹார்ட் அப்படின்றது unless you work hard அப்படின்றது சபார்டினேட் கிளாஸ். ஸோ unless is the conjunction used here. unless you work hard you cannot secure good marks. நீ கடினமாக உழைக்காத வரைக்கும் உன்னால் நல்ல மார்க் எடுக்கவே முடியாது அப்படின்னு. Number 2, wait till I return. காத்திரு, நான்
திரும்பி வர்ற வரைக்கும். So till is the subordinating conjunction used here. Number 3, he is honest though he is poor. அவன் ஏழ்மையில் இருந்தாலும் கூட ரொம்ப நேர்மையானவனாக இருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ though is the conjunction used here. இது வந்து ஒரு contrasting conjunction. Number 4, as John is very weak, he is not able to walk fast. இது வந்து ரீசனை சொல்கிற ஒரு கன்ஜங்ஷன் as இங்கே யூஸ் ஆயிருக்கு. as John is very weak, ஜான் ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால he is not able to walk fast, அவனால் வேகமாக நடக்க முடியல அப்படின்னு காரணத்தை இங்கே சொல்கிறாங்க. தென் நம்பர் 5, I will return home after sunset. இங்கே after அப்படின்ற கன்ஜங்ஷன் யூஸ் ஆயிருக்கு. இங்கே ஆஃப்டர் அப்படின்றது இட் டினோட்ஸ் டைம். நான் சன்செட் சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் வீடு திரும்புவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லாஸ்ட் ஒன், மை அங்கிள் என்டர்ட் மை ஹவுஸ் வைல் ஐ வாஸ் டூயிங் மை ஹோம்ஒர்க். இங்கே வைல் அப்படின்றது சபார்டினேட்டிங் கன்ஜங்ஷன். நான் ஹோம்ஒர்க் செஞ்சுக்கிட்டு இருந்தப்போ என்னோட மாமா என் வீட்டில் நுழைஞ்சாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து வைல்ன்றது டைமை டினோட் பண்ணுறதுக்காக யூஸ் ஆயிருக்கு. Okay, now let's see the examples for the last category, which is correlative conjunctions. Number 1, Sheba is both a singer and a dancer. ஷீபா ஒரு சிங்கரும் அப்புறம் டான்ஸரும் கூட அப்படின்னு சொல்கிறாங்க. போத் அப்படின்ற correlative conjunction வந்ததுனால இங்கே ஆண்டும் சேர்ந்து வந்திருக்கு. Number 2, neither Jane nor Ram has attended the function. ஜேனும் அட்டன் பண்ணலை, ராமும் அட்டன் பண்ணலை. ரெண்டு பேரில் யாருமே அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நெய்தர் யூஸ் ஆகிருக்கிறதுனால நாரும் வந்திருக்கு. நம்பர் 3, no sooner did the teacher enter the class than the boys stood. ஸோ இங்கே no sooner அப்படின்ற correlative conjunction வந்ததுனால அதோட correlative conjunctionான தேனும் இந்த சென்டென்ஸில் வந்திருக்கு. டீச்சர் வகுப்பறைக்குள்ள நுழைந்த உடனேயே மாணவர்கள் எழுந்து நின்றார்கள் அப்படி சொல்கிறாங்க. 4th one, scarcely had they gone out when it started raining. Scarcely and when are correlative conjunctions. Number 5, the car is not only economical but also feels good to drive. இங்கே நாட் ஒன்லின்ற கன்ஜங்ஷன் வந்ததுனால அதோட correlative-ஆன பட் ஆல்சோவும் வந்திருக்கு. இந்த கார் ரொம்ப பணம் குறைவாக மட்டும் இல்லாமல் இது டிரைவ் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, that's all for today's video and it's quiz time. Okay, it's time for answers to quiz number 12. Okay, now let's announce the fastest 10 correct answers. Okay, let's meet again coming Saturday. My advanced Diwali wishes to you all. Until I meet you again for our day 14 class, just keep learning. Bye.